ஹலோ அண்ட் வெல்கம் டு த இந்தியன் ரயில்வே கேங்ஸ்டர். இன்றைக்கி நம்ம இந்தியன் ரயில்வே கேங்ஸ்டரில் ட்ரெயின் ஆரன்ஸுக்கு உள்ள சீக்ரெட்டை பார்க்க போகிறோம். அது என்ன ட்ரெயின் ஆரன் உள்ள சீக்ரெட்? ட்ரெயின் ஆரன் ஒரு சில நேரத்தில் லாங் ஆரன், ஷார்ட் ஆரன், ரெண்டு லாங், ரெண்டு ஷார்ட், ஒரு லாங், ஒரு ஷார்ட், இந்த மாதிரி நிறைய அடிச்சிருக்காங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. எங்கள் உத்து கேட்டால் தெரியும். அந்த மாதிரி அடிக்கிறதுக்குள்ளே நிறைய சீக்ரெட் இருக்குது. அது சீக்ரெட் என்னதுன்னு இப்போ நான் சொல்ல போகிறேன். ஒரு ஷார்ட்டாக நினச்சா அந்த ட்ரெயினை க்ளீன் பண்ண யாருக்கு எதிர்ப்பாங்கன்னு அர்த்தம். ரெண்டு ஷார்ட்டாக நினச்சா டிரைவர் வந்து கார்டியன் கிட்ட சிக்னல் கேட்குறான்னு அர்த்தம். மூணு ஷார்ட்டாக நினச்சா டிரைவர் கார்டியன் கிட்ட அக்கும்புலர் பிரேக் அடித்து ட்ரெயின் நிறுத்த சொல்லான்னு அர்த்தம். நாலு ஷார்ட்டாக நினச்சா அந்த ட்ரெயின் வந்து கோளாறுக்கு ஆளாயிருக்குன்னு அர்த்தம். அப்புறம் 6 ஷார்ட்டாக நினச்சா அலாம் செயின் வந்து அந்த ட்ரெயின் வந்து அபாய கட்டத்தில் இருக்குன்னு அர்த்தம். சரி, அதே மாதிரி ரெண்டு ஷார்ட்டாக தொடர்ந்த மாதிரி அடித்தா அந்த ட்ரெயின் வந்து ரயில்வே கிராசிங் கிடக்கும்போது இந்த ரயில்வே ட்ராக் சேஞ்ச் பண்ணுறாங்களே அவங்கள வந்து எச்சரிக்கை பண்ணுறாங்க. சரி, ஷார்ட் ஆரன்ஸ் பார்த்தோம். இப்போ லாங் ஆரன் ஒன்றே அதையும் பார்த்துடலாம். லாங் ஆரன் வந்து மோஸ்ட்லி இதுக்கு தான் யூஸ் பண்ணும். அந்த ட்ரெயின் வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஷனை கடந்து போகும்போது நெக்ஸ்ட் ஸ்டேஷன் நிற்காது அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரே ஒரு லாங் ஆரன் நல்லா அடிப்பாங்க. சரி, ஒரு லாங் ஆரன் ஒரு ஷார்ட் ஆரன் அடித்தா டிரைவர் வந்து கார்டியன் கிட்ட பிரேக் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு லாங் ஆரன் ரெண்டு ஷார்ட் ஆரன் அடித்தா ட்ரெயின் வந்து கண்ட்ரோலில் இருக்குது. டிரைவர் வந்து கார்டியன் கிட்ட சொல்கிறார். ஒரு ஷார்ட் ஆரன் ரெண்டு லாங் ஆரன் அடித்தா யாரோ அலாம் செயின் இழுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்தியன் ரயில்வே கேங்ஸ்டருக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிங்க.